ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் யோகாஸ் உலகம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டே இன் லைஃப் வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எடுத்த ஒரு சின்ன வீடியோ தான், ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். தொடர்ந்து ஒரு 10 நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்தனால பார்த்திங்கன்னா பொம்மைங்களாம் துவைக்க முடியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் பார்த்திங்கன்னா அழுக்கும் ஆகிடுச்சு. அதை வந்து நான் எப்படி வாஷ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் லிக்விட் எடுத்து ஒரு மூடி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நிறையா இருக்குது டாய்ஸ், அதுக்காக. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வினிகரையும் ஒரு மூடி, ஒரு 1.5 மூடிக்கு நான் ஊற்றிருப்பேன். அது கொஞ்சம் தான் இருந்தது, அதனால் பாட்டிலோட பாப்பா கமுத்துட்டா. கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு நல்லா துவைச்சோம்னா க்ளீன் ஆகிடும் எனக்கு. அதுக்காக பார்த்திங்கன்னா வினிகர் சேர்த்து நான் வந்து துவைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கிளாத்துக்கு இந்த மாதிரி செய்யலாம். அழுக்கு வந்து நல்லாவே போகும் நம்மளுக்கு வாஷிங் மிஷினில் துவைச்சாலும். ஒரு 2 நாளாக தொடர்ந்து வெயில் அடிக்கிறனால தான் பார்த்திங்கன்னா பொம்மைங்கள்லாம் இப்போ துவைக்கிறேன். இல்லைனா நம்ம என்ன தான் ட்ரையரில் போட்டு எடுத்தாலும் அதோட பஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயாது, கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும் காயாமல் இருந்ததுன்னா. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாத்தையும் வந்து நான் துவைச்சிட்ருக்கேன். மார்னிங்கே வந்து நம்ம துவைச்சி போட்டோம்னா ஈவினிங்குள்ளே கொஞ்சம் காஞ்சிருந்தால் இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையெல்லாம் வந்து பண்ண போயிடுவேன். பொம்மையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக துவைச்சி காய போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்திங்கன்னா, ஒரு 2வது மாடிக்கு நம்மளோட மண், செங்கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி தான் ஏற்றுவோம். இந்த மெத்தட்க்கு வந்து 2 பேர் இருந்தால் போதும். நம்மளோட மண், செங்கல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஈஸியாக ஏற்றி வச்சுருவோம். எங்கள் அப்பா அம்மாவும் ஏற்றி வச்சுருவாங்க. நாங்கள் டைம் கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப குமிஞ்சிருக்க மண்ணெல்லாம் எடுத்து நாங்கள் அதுக்கப்புறம் அந்த சைடு போட்டுருவோம். இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு என்ன மாதிரி ரெடி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் போடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராலியில் ஏற்றி போடுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்களால் வந்து போட முடியல. குறுக்க வந்து பார்த்திங்கன்னா லைன் போகுது. எங்களால் வந்து ட்ராலி வந்து வைக்க முடியாமல் போயிடுச்சு. நிறைய ஆளுங்களும் வச்சா பார்த்திங்கன்னா மணல் விலையோட நம்ம கூலி தான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம செய்யலாம், அது வந்து தப்பு கிடையாது. இந்த மெத்தடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்டெல்லாம் தேவைப்படாது. கிணத்துல வந்து தண்ணி இறைக்கிற மாதிரி நம்ம 2 பேரும் சேர்ந்து அரைச்சோம்னா டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த சின்ன வாளியில் இருக்கிறது மேலே போயிடும். வெளியே கிளம்புறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மீனெல்லாம் கொஞ்சம் மசாலா போட்டு பிரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலாலாம் கொஞ்சம் பிரட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து இன்ஸ்டன்ட் மசாலா தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷாப்பிங் மட்டும் பண்ணிட்டு வந்தோம். அதில் வந்து ஒரு 3 பொருள் மட்டும் இப்போ உங்ககிட்ட நான் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சோப் ஹோல்ட்ரு. கிச்சன் சிங்க்கு கிட்ட வந்து வைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இதை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஆன்லைனில் பார்க்கும்போது இதோட ரேட்டெல்லாம் வந்து 150, 200, 300 அந்த மாதிரி இருந்தது. இதை நான் வந்து ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் வந்து வாங்கினேன். இந்த மாதிரி நான் ஒரு 2 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 27க்கு தான் நான் வந்து வாங்கினேன். சோப்பில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் பார்த்திங்கன்னா வெளியே வரதுக்காக அதில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நான் 2 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நிறைய வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரிக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அக்சசரிஸ்க்கு நிறைய இந்த மாதிரி ஹோல்சேல் ஷாப் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பொட்டேட்டோ வந்து ஒரு டசனாக எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கம்மி பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இதையும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு 30 ருபீஸ்க்கு தான் நான் வந்து வாங்கினேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா லப்பர் பேண்டை வந்து நான் மொத்தமாக வந்து வாங்கி வச்சுப்பேன். இது அதே மாதிரி தான் ஒரு டசன் தான். அதோட ப்ரைஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா 60 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இதே வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 10 ருபீக்கு வந்து விற்பாங்க. அதுக்கு வந்து இது லாபம் தான் எனக்கு. அதனால் நான் வந்து மொத்தமாக தான் எப்போவுமே வாங்கி வச்சுக்குவேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு வந்து மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பார்த்திங்கன்னா மொத்த மீனை வந்து பொரிச்சு எடுத்துருவேன். ஏன்னா இந்த மீன் எண்ணெய் வந்து வேறு எதுக்கும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. மிஞ்சி போனால் வந்து நம்ம தோசைக்கு மேலே தான் ஊற்ற முடியும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் மொத்த மீனை வந்து பொரிச்சு எடுத்துருவேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரசமும் வச்சாச்சு. ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக வந்து முடிஞ்சிருச்சு. ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அயர்ன் பண்ணுற வேலை மட்டும் எனக்கு கொஞ்சம் இருந்தது. அதையும் வந்து இப்போ நான் செஞ்சு முடிக்க போகிறேன். ரொம்பலாம் இல்லை, ஒரு 4 பேண்ட்டு ஒரு ஷர்ட் தான் இருக்குது. அதை மட்டும் பார்த்திங்கன்னா அயர்ன் பண்ணுறதுக்காக நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அயர்ன் பண்ண ஷர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டில் தூக்கி வச்சுட்டேன். நானே அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மீதி சட்டையெல்லாம் வந்து கலைக்காமல் கொஞ்சம் எடுப்பாங்க. அதுக்காக இந்த பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அதை மேலேயே வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வச்சுட்டேன்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பனியனு, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, நம்மளோட இன்னர்ஸு இது மாதிரி எதையுமே பார்த்திங்கன்னா நான் வாஷிங் மிஷினில் கண்டிப்பாக வந்து நான் துவைக்கவே மாட்டேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து நிறைய அழுக்கு பண்ணுவாங்க. அது சரியாக வந்து அழுக்கும் போகாது. அதுக்கப்புறம் வெள்ளை பனியன்லாம் நம்ம அடிக்கடி போட்டு துவைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருது. பழுப்பு கலரில் ஆகிடுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தோடனே வந்து துவைச்சி போட்டுருவேன். அப்படி வந்து ஒரு 2-3 ஆச்சுன்னா கூட சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா நான் துவைச்சிருவேன். கண்டிப்பாக வந்து நான் மிஷினில் போடவே மாட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கிச்சனே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய நைட் ரொட்டீன் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் கொஞ்சம் வாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன வேலை மட்டும் நாங்கள் கிச்சனில் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போய் படுத்து தூங்கிடுவோம். அந்த வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் காட்டிகிட்டு இருக்கிறது. என்னென்னு பார்த்திங்கன்னா பத்தி வந்து கொஞ்சம் பருத்தி வைப்போம். கிச்சன் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக. நான் வந்து இந்த பத்தி வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் மேலே சிங்க்கு கிட்ட தான் வந்து வச்சுருக்கேன். கேஸுக்கும் இதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கேப் இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா என்னோடய சண்டே வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆச்சு.